நாம் இன்னைக்கு பண்ண போகிறது சித்திரத்தை பால். இது எதுக்கு அப்படின்னா சளி இருமல், பொதுவாக சொல்லப்போனால் வறட்டு இருமலுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல மருந்து. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் இந்த சித்திரத்தை. இது மருந்து மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வராது. கண்டிப்பாக இதனுடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பாலில் நீங்கள் கலந்து குடிக்கும்போது இது டேஸ்ட்டாகவே இருக்கும். அதே சமயம் உங்களுடைய வறட்டு இருமலும் 3 இல்லை 4 வேளையிலே இதை நின்றும். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒருத்தர் ஒரு வேளை குடிக்கிறதுக்கு இந்த அளவு 1லேருந்து 1.5 இன்ச்சு உள்ள இந்த சித்திரத்தை எடுத்துக்கோங்க. ஏகப்பட்டது போட்டிங்கன்னா பயங்கர சூடு இது உடம்புக்கு. இந்த அளவு தான் சரியான அளவு. ஸோ இதை நம்ம கழுவிக்கிறோம். இது நல்லா கழுவிக்கிங்க, தூசிலாம் இருக்கும். இதை உள்ளே போட்டு இடிக்க போகிறோம். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் கழுவின சித்திரத்தை ஆட் பண்ணுங்கள். அது பாதி அளவு குறைஞ்சோன்னா அதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ 1 டம்ளர் ஊற்றுறீங்கன்னா அதில் பாதி அளவுக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் அதை நம்ம வடிகட்டிக்கலாம். கிட்டத்தட்ட டிகாஷன் மாதிரியே இருக்கும், நார்மல் டீ டிகாஷன் மாதிரியே. அதை வடிகட்டி ஊற்றிட்டு அதோட பாலை நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்க. சுவைக்காக கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறோம். சர்க்கரை எல்லாமே பண்ணிக்கலாம். அப்புறம் பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா தூசி கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணால் சித்திரத்தை பால் ரெடி. சரி, இப்போ அதை நம்ம எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கலாம். ஸோ இது மருந்துன்னு நினைக்காதீங்க, மருந்து பால் நினைக்காதீங்க. சித்திரத்தை பால் ஒரு சுவையான பால்னு நான் சொல்லுவேன். நான் ஏற்கனவே நிறைய தடவை குடிச்சிருக்கேன், மறுபடியும் குடிக்கிறேன். எக்ஸலண்ட். இதனுடைய அந்த லைட் காரம் உங்கள் தொண்டையை பிடிக்கிறது மட்டும் கிடையாது, அது ஒரு நைஸ் எஃபெக்டை உங்களுக்கு கொடுக்குது. அது தவிரவும் அதோடைய மனமும் சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஹா, உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள்.